உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய விண்டோஸ்க்கான ஏர் கண்டிஷனர் மாடல்லாம் என்னென்ன இருக்கு இந்த சம்மருக்கு அப்படிங்கறத டீடைலா பார்க்கலாம். விண்டோ ஏர் கண்டிஷனர் கண்டிப்பா நம்மளுக்கு இன்றியமையாத ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பழைய காலத்துல ஒரு பில்டிங் கட்டியிருப்போம். ஆக்சுவலா அந்த இடத்துல விண்டோஸ்ல தான் நம்ம விண்டோஸ் ஏர் கண்டிஷனரை பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணிருப்போம். கரெக்டா? ஸோ அப்படிப்பட்ட அந்த ஸ்பேஷியஸ் இன்னுமே உங்க வீட்டில் இருக்கு. அண்ட் இன்னுமே நீங்க ஸ்பிளிட் ஏர் கண்டிஷனர், இன்வெர்டர் ஏர் கண்டிஷனர் போக வேண்டாம், இது எனக்கு பெட்டரா இருக்கு, என்னுடைய ரூமுக்கு நல்ல ஒரு கூலிங் பெர்ஃபார்மன்ஸ் தருது, அதை கம்பேர் பண்ணும்போது அது மட்டும் இல்லாம நான் அடிஷனலா இதுக்கான ஸ்பேஸ் என்கிட்ட இருக்கு. ஸோ இதுக்காக நான் எதுக்கு தனியா ஹோல் போட்டு நான் வேற ஒரு ப்ராடக்ட்டை வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இப்பயுமே விண்டோ ஏர் கண்டிஷனர் மார்க்கெட்ல ரொம்பவே நல்லா சேல்ஸ் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கம்பேர் டு இன்வெர்டர் ஏர் கண்டிஷனரும் ஸ்பிளிட் ஏர் கண்டிஷனரும் செக் பண்ணி பார்த்தோம், கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த விண்டோ ஏர் கண்டிஷனர் இன்னுமே நல்லா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விண்டோ ஏர் கண்டிஷனர்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான ஆப்ஷன்ஸும் கொடுத்துறாங்க இப்பவே. சோ விண்டோ ஏர் கண்டிஷனர்ல உங்களுக்கு கண்டிப்பா அவுட்டோர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கிடையாது, இன்டோர் அப்படின்ற தனி ஆப்ஷன் கிடையாது. ரெண்டுமே இன்பில்ட் பண்ணப்பட்ட அவுட்டோர் வெளியவும் இன்டோர் உள்ளேயும் நம்மளுக்கு ஜன்னல் ஓரமா நம்ம அழகா ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரியான ஏர் கண்டிஷனர் நீங்க சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா இதுல 110, 1.5 டன், 2 டன் இந்த மாதிரியான வைட் ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு நிறையவே அவைலபிளா இருக்கு. சோ உங்களுடைய கன்வீனியன்ட்க்கு ஏத்த மாதிரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இதுலயுமே உங்களுக்கு ஸ்மார்ட் ஃபீச்சர்ஸும் நிறையவே கொடுக்குறாங்க. அந்த வகையில் ஆன்டி டஸ்ட் ஃபில்டர் இருக்கா இல்லையா அப்படிங்கறத பாத்துக்கோங்க. காப்பர் கண்டென்சர் கொடுத்திருக்காங்களா, அதையும் இப்ப இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு ஏத்த மாதிரி நீங்க ப்ரிஃபர் பண்ணுங்க. ஆனா பொதுவாவே இந்த மாதிரி விண்டோ ஏர் கண்டிஷனர் கம்பேரிங் டு நார்மல் ஏர் கண்டிஷனர் இன்வெர்டரை விட கொஞ்சம் நாய்ஸ் அதிகமா இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்பலாம் இருக்காது. சோ முடிஞ்ச அளவுக்கு அந்த நாய்ஸ் டிபி லெவல் எவ்வளவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 1.5 டன்ல நீங்க ஒரு விண்டோ ஏர் கண்டிஷனர் சூஸ் பண்றீங்க அப்படின்னா 111 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 150 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் தாராளமாவே சூப்பரா கவர் ஆகுது. இதிலே உங்களுக்கு எனர்ஜி ஸ்டார் ரேட்டிங்ஸ் கொடுப்பாங்க. சோ 3 ஸ்டார்ல இருந்து 5 ஸ்டார் வரைக்கும் தாராளமா நீங்க உங்களுக்கு ஏத்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். சோ 5 ஸ்டார் நீங்க சூஸ் பண்ணும்போது அதிகமான எனர்ஜி உங்களுக்கு எடுக்காது, கூடவே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் while compared to 3 ஸ்டார்ல நம்மளுக்கு இதுல அதிகமான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ஆன்டி ரஸ்ட் கோட்டிங் பண்ணிருக்காங்களான்னு பாருங்க. ஸ்லீப் மோட், டிஜிட்டல் டிஸ்ப்ளேஸ் பாத்தீங்கன்னா அந்த மாதிரியான விண்டோ ஏர் கண்டிஷனர்ல இருக்கான்றதையும் பாத்துக்கோங்க. லேட்டஸ்டா இருக்கக்கூடிய R32 ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் தான் யூஸ் பண்ணிருக்காங்களான்றது செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹை ambient டெம்பரேச்சர், அதாவது 48 டிகிரி செல்சியஸ்ல இருந்தா கூட நம்மளுடைய ரூம் ஈவனா நம்மளுக்கு சீக்கிரமா கூல் ஆகிறதுக்கு இது வொர்க் பண்ணுமா, அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் இருக்குமான்றதையும் விண்டோ ஏர் கண்டிஷனர் சூஸ் பண்ணும்போது பார்க்கணும். செல்ஃப் டயக்னோசிஸ் ப்ராப்ளம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை எரர் கோட் மூலமா நமக்கு இன்டிமேட் பண்ற மாதிரியும் அதுவே ஆட்டோமேட்டிக்கா டயக்னோசிஸ் பண்ற மாதிரியான ஃபீச்சர்ஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கறதையும் நீங்க ஒரு ஏர் கண்டிஷனர் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்க்கணும். இந்த மாதிரியான விண்டோ ஏர் கண்டிஷனர்லாம் 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் நமக்கு ப்ரொவைட் பண்றாங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி டாப் 5 பெஸ்ட் விண்டோஸ்ல வரக்கூடிய ஏர் கண்டிஷனர் மாடல்லாம் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Amazon Basics 0.75 டன் விண்டோ ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 4 ஸ்டார் ஃபிக்ஸ்டு ஸ்பீட் விண்டோ ஏசி மாடல், சூட்டபிள் ஃபார் ஸ்மால் சைஸ்டு ரூம் அப் டு 100 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீப் ஃபீச்சர்ஸ் இருக்கு, டர்போ கூல் மோட் கொடுத்திருக்காங்க, செட் டைமர் ஃபங்க்ஷன் இருக்கு, இ சேவர் மோட் கொடுத்திருக்காங்க அண்ட் R32 ரெஃப்ரிஜரேட்டர் தான் இதுல யூஸ் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 22,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 31 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல LOL 1.5 டன் விண்டோ ஏசி பத்தி பார்க்க போறோம். விண்டோ ஏசி வித் நான் இன்வெர்டர் கம்ப்ரஸரோட வருது. கூல்ஸ் ஈவன் அட் 48 டிகிரி செல்சியஸ் ஆஃப் ஆம்பியன்ட் டெம்பரேச்சர்லயும் கூலிங் இருக்கும். 100% இன்னர் க்ரூவ்டு காப்பர் டியூப்ஸ் கொடுத்திருக்காங்க. 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 5 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 26,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 607 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Carrier 1.5 டன் விண்டோ ஏசி பத்தி பார்க்க போறோம். 500 CFM ஏர் ஃப்ளோ அண்ட் ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் 50 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வரும். 100% காப்பர் காயில் வித் அக்வா கிளீனர் ப்ரொடெக்ஷன் தராங்க. லோ நாய்ஸ் ஃபார் மேக்ஸிமம் கம்ஃபோர்ட் அண்ட் 3 ஸ்பீட் இருக்கும். ட்ரை, ஆட்டோ அண்ட் ஸ்லீப் மோட் கொடுத்திருக்காங்க வித் ஆட்டோ ரீஸ்டார்ட் ஃபங்க்ஷனும் இதுல இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 30,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 233 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
Fifth place la Blue Star 110 window AC பத்தி பார்க்க போறோம். 5 star fixed speed window air conditioner model, copper turbo cool humidity control இருக்கு. fan mode பொறுத்த வரைக்கும் auto high medium low கொடுத்திருக்காங்க. hydraulic blue fins கொடுத்திருக்காங்க. dust filter and self diagnosis functionum இதுல இருக்கு. Amazon அந்த product price 32,990 rupees க்கு செல் பண்றாங்க. 8.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 398 verified reviews இருக்கு. Fourth place la Voltas 1.5 ton window AC பத்தி பார்க்க போறோம். economical and easy to install auto swing ஓட வருது. better cooling and require low maintenance, prevent from rust, corrosion and ultra silent featureum தராங்க. timer, glow light button and auto swing இதுல இருக்கு. Amazon அந்த product price 32,990 rupees க்கு செல் பண்றாங்க. 8.2 score ratings கொடுத்திருக்காங்க based on 1866 verified reviews இருக்கு. Third place la Blue Star 1.5 ton window AC பத்தி பார்க்க போறோம். quick cooling in few minute extreme summer சொல்லிருக்காங்க. auto restart with memory functions இருக்கு. anti corrosive blue fin for protection காக தராங்க. self diagnosis mode and humidity controlum இதுல இருக்கு. Amazon அந்த product price 37,950 rupees க்கு செல் பண்றாங்க. 8.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 487 verified reviews இருக்கு. Second place la LG 1.5 ton window AC பத்தி பார்க்க போறோம். 5 star dual inverter window AC model, 4-way air swing and 4-in-1 cooling mode, faster cooling and more durability ஓட வருது. low gas detection and ocean black protectionum தராங்க. Amazon அந்த product price 39,990 rupees க்கு செல் பண்றாங்க. 8.4 score ratings கொடுத்திருக்காங்க based on 1,334 verified reviews இருக்கு. First place la Blue Star 210 window AC பத்தி பார்க்க போறோம். 3 star fixed speed window air conditioner model, suitable for large size room, 151 square feet to 200 square feet வரைக்கும் சூட்டபிளா இருக்கும். annual energy consumption பொறுத்த வரைக்கும் 1453.77 units தான் எடுக்கும். 5 year warranty and fixed speed compressor தராங்க. Amazon அந்த product price 41,390 rupees க்கு செல் பண்றாங்க. 8 score ratings கொடுத்திருக்காங்க based on 67 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த window air conditioner எல்லாத்தையும் Amazon அதெல்லாமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே பின் பண்ற வேணும் அப்படின்னு ஆஃபர் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோ சந்திக்கிறேன். சரிங்க விஜய் பாபா, see you, have a nice day.